ஃப்ரிட்ஜில் வைக்கிற எல்லா பொருட்களுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறது தப்பு. சில உணவுப் பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அதோடைய டேஸ்ட் போக்கும், சத்துக்கள் மாறும் அண்ட் சில சமயங்களில் ஹெல்த் ப்ராப்ளம் கூட வரும். ஹாய், நான் டாக்டர் ஜெகதீஸ்வரிராஜலிங்கம். இந்த சேனலில் நிறைய விதமான ஹெல்த் இன்ஃபர்மேஷன்ஸை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத உணவுகள்லாம் என்ன, அதை ஏன் வைக்கக்கூடாது அண்ட் கரெக்டாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத முதல் உணவுகளில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தக்காளி. முக்கால்வாசி பேர் தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பழக்கத்தை செய்வாங்க. ஃப்ரிட்ஜில் தக்காளியை வைக்கிறப்போ அதோடைய செல்ஸ் டேமேஜ் ஆகும், அதோடைய டேஸ்ட் போகும், டெக்ஸ்சர் ரப்பர் மாதிரி ஆகிடும். எந்த ஒரு பிளாஸ்டிக் பேக்கையும் சுத்தாமல் ரூம் டெம்பரேச்சரில் டைரக்ட் சன்லைட் இல்லாத இடத்துல தக்காளியை ஸ்டோர் பண்ணுங்கள். அடுத்ததாக வெங்காயம். கட் பண்ண வெங்காயத்தையோ இல்லை முழு வெங்காயத்தையோ ஃப்ரிட்ஜில் டைரெக்டாக ஸ்டோர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இதில் மாய்ஸ்சர், அதாவது ஈரப்பதம் ஜாஸ்தி ஆகும். ஸோ ஈரப்பதத்தில் பூஞ்சைகள் அண்ட் பாக்டீரியாக்கள் ஈஸியாக வளரும். அதோடைய டெக்ஸ்சர் நல்லா சாஃப்ட் ஆகி சீக்கிரம் வீணாக போயிடும். மோஸ்ட்லி இந்த கட் பண்ண வெங்காயத்தை ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணலாம். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ எவ்வளோ சீக்கிரம் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது. மற்றபடி வெங்காயத்தை ஈரப்பதம் இல்லாமல் ஓப்பன் ஸ்பேஸில் வைக்கிறது நல்லது. குறிப்பாக உருளைக்கிழங்கோட வைக்கக்கூடாது. அடுத்ததாக உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன் உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னா, உருளைக்கிழங்கு மாவுச்சத்து நிறைந்த ஒரு உணவுப் பொருள். இந்த உருளைக்கிழங்கை தூக்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ இதில் இருக்கக்கூடிய மாவுச்சத்து, அதாவது ஸ்டார்ச், சுகராக மாறும். அதனால் இதோடைய சுவை ஸ்வீட்டாக மாறும். இதை எடுத்து சமைக்கிறப்போ கேன்சர் உண்டாக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் உருவாகிறதா சொல்லப்படுது. ரூம் டெம்பரேச்சரில் காத்தோட்டமாக வைக்கலாம், இல்லை பேப்பர் பேக்கில் சுற்றி வைக்கலாம். அடுத்ததாக பூண்டு. பூண்டை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அது ஸ்ப்ரவுட்ஸாக உருவாகும். பூண்டு முளைச்சிருச்சுன்னா அதோடைய டெக்ஸ்சரும் நல்லா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஏற்கனவே பூண்டில் ஸ்மெல் இருக்கும், அதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அதோடைய ஸ்மெல் இன்னும் அதிகமாக தான் ஆகும். காஞ்ச இடத்துல ஓப்பனாக இருக்கக்கூடிய பாத்திரத்தில் இந்த பூண்டை வைக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததான் இஞ்சி. இஞ்சியில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தினாலையும் அதில் சீக்கிரம் பூஞ்சை வளரும், அதோடைய டெக்ஸ்சரும் ரொம்ப மிருதுவாயிடும். ஸோ பூஞ்சை வளரக்கூடிய தன்மை இருக்கிறதால காத்தோட்டமாக காஞ்ச இடத்துல இஞ்சியை வைக்கிறது நல்லது. அடுத்ததாக பிரெட். ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ இந்த பிரெட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கலாம். மாவு பொருளால் ஆனது தான் இந்த பிரெட். ஸ்டார்ச் மாலிகூல்ஸை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அது ரெட்ரோகிரடேஷன்ற ப்ராசஸ்க்கு போகும். பிரெட்டில் இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் எல்லாம் கேப் விட்டு இருக்கிறதால தான் அது சாஃப்டாக இருக்குது. ஆனால் அதில் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ இந்த மாலிகூல்ஸ் எல்லாம் டைட் ஆகிடும். அதுதான் ரெட்ரோகிரடேஷன். அதோடைய தடிமன் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ மெல்றதுக்கும் கஷ்டமாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷான ஃபீலும் இருக்காது. திரும்ப நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறப்போ அதோடைய மாலிகூல்ஸ் லூசன் ஆகிடும். பிரெட்டு கெட்டு போகாமல் இருக்கணும், நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் 1 வாரத்துக்கு ஃப்ரீசரில் வைக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஃபீல் தரும். ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம் பிரெட்டை கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக தேன். தேனை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ கெட்டுலாம் போகாது. தேன் வருட கணக்கில் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தாலும் கெடாத பொருள் தான். ஃப்ரிட்ஜில் தேன் வைக்கிறப்போ கிறிஸ்டல் மாதிரி ஆகிடும். ஸோ திக் அண்ட் சாலிட் ஃபார்மில் இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆகிறது கெட்டு போச்சுன்னு அர்த்தம் இல்லை, இது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். இந்த மாதிரி கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதனால் ரூம் டெம்பரேச்சரில் காஞ்ச இடத்துல நல்ல டைட்டான கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். அடுத்ததாக காஃபி பவுடர். காஃபி பவுடரை ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அதோடைய ஸ்மெல் போகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கிறது தப்பு. காஃபி பவுடருக்கு ஈரப்பதம் அண்ட் காற்று பெரிய எதிரி. காஃபி பவுடரை ஹைக்ரோஸ்கோபிக்னு சொல்லுவாங்க, அதாவது சுற்றி இருக்கக்கூடிய ஸ்மெல்லை உறிஞ்சி வச்சுக்கும். ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய குழம்பு, வெங்காயம் அண்ட் மீன் ஸ்மெல்லாம் இது உறிஞ்சி வச்சுக்கும். இதனால் இது ரூம் டெம்பரேச்சரில் நல்லா வாசமாக இருக்கிறது மாதிரி இருக்காது. ஃப்ரிட்ஜில் இருக்கப்போ தண்ணியோட கான்டாக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண காஃபி பவுடரை வெளியே எடுத்தாலும் அதில் வாட்டர் ட்ராப்லெட்ஸ் ஃபார்ம் ஆகும். ஏர்டைட் கண்டெய்னரில் சன்லைட் படாமல் ஸ்டவ் பக்கம் போகாமல் ஸ்டோர் பண்ணுறது நல்லது. அடுத்து பழங்கள். பொதுவாக ஃப்ரிட்ஜில் வச்சா பழங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினைப்போம். ஆனால் நிறைய பழங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ கெட்டு போகும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத முதல் பழமாக இருக்கக்கூடியது வாழைப்பழம். இதோடைய தோல் கருக்கும், பழுக்காது அண்ட் டேஸ்ட் மாறிடும். ரெண்டாவதாக பைனாப்பிள், மாம்பழம், பப்பாளி இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போயிடும். ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், மாதுளை, ஸ்ட்ராபெரிலாம் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். பழத்தை கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா அதை 24 to 48 மணி நேரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடணும். பழத்தை அப்படியே கட் பண்ணி டைரெக்டாக வைக்கக்கூடாது. உப்பு, சர்க்கரை போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே டைரெக்டாக வைக்கக்கூடாது. ஏன்னா ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் பூஞ்சைகள் வளரும். எந்த உணவை ஃப்ரிட்ஜில் வைக்கணும், வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது அவசியம். இதுவரை இந்த உணவுப் பொருட்கள்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்கன்னா அதை ஏன் வைக்கக்கூடாதுன்னு தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.